வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பண்ண விசிட் பாருங்கள். நம்ம கோழிகள் இது. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஹாலிடே. அதனால் ஒரு கோழியை பிடிச்சி, இந்த கோழி எப்படி வீட்டிலே அழகாக க்ளீன் பண்ணலாம் அப்படின்றத நம்ம கடையில் பண்ணுற மாதிரிலாம் நம்ம பண்ணுறது கிடையாது. அங்கே கொண்டு போனோன்னா நம்ம 100 150ன்னு கேட்டு ஒரு 200 வரையும் கேட்குறாங்க க்ளீன் பண்ணுறதுக்கு. அது நமக்கு செட் ஆகாது. அது நம்ம வளர்க்குறது ஒரு பெனிஃபிட்டே கிடையாது. அதனால் நம்மளே வீட்டில் எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணி சமையலுக்கு ரெடி பண்ணுவோம் அப்படின்றத இப்போ பார்ப்போம். நம்மகிட்ட எப்படியும் ஒரு 30லேருந்து 35 கோழிகள் இருக்குது. சரி, இன்றைக்கி ஹாலிடே ஒன்று அடிப்போம். எதுக்கு போய் அந்த கெமிக்கல் சிக்கனை வாங்கிட்டு அப்படின்ட்டு நம்ம வீட்டில் நல்லா நம்மளாக தீனி போட்டு வளர்ந்த அந்த சேவலை ஒன்று பிடிச்சாச்சு. வெடை சேவல் அது. அது இல்லாமல் ஒரு முட்டை பாருங்கள் அடியில். அது யூஸ்வலாக எல்லா இடத்துலையும் முட்டை வைப்பாங்க. ஏதோ தூய நாட்டுக்கோழி. இப்போ இதை க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நான் நீங்கள் கேட்பீங்க, என்னடா அது ஸ்கின்னெல்லாம் க்ளீன் பண்ணாமல்? ஸ்கின்னை அப்படியே உரிச்சிட்டேன் நான், வேறு ஒன்றும் கிடையாது. மஞ்சள் போட்டு வாட்டிக்கிட்டு இருக்கலாம், நமக்கு டைம் இல்லை. சிங்க்லே ஒரு சின்ன பக்கெட்டை வச்சுட்டு, அது நம்மகிட்ட இந்த மாதிரி நைஃப் ஒன்று இருக்குது. இது நம்ம எடுத்த ஈரல் ப்ளஸ் கல்லீரல், அதை லாஸ்ட்டாக க்ளீன் பண்ணிப்போம் என்னன்னு சொல்லிவிட்டு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா நம்ம க்ளீன் பண்ண கோழி எப்படி வெட்ட போகிறோன்றதை பாருங்கள். உள்ளேருந்து குடலெல்லாம் எடுத்துட்டு அப்படியே 2ஆக ஒரு கட்டு, இடுப்பில் 2ஆக ஒரு கட்டு கொடுக்குறோம். அந்த இடத்துல கட் பண்ணிட்டு அப்படியே பீஸாக வெட்ட வேண்டியது தான், வேறு ஒன்றும் கிடையாது.